ஓம் நம சிவாய. இது ஆதிரன் வழங்கும் சுபதினம். இன்றைய சிந்தனை யாத்திரை. இறைவனுக்காக நாம் செய்யக்கூடிய பலவிதமான வழிபாட்டு முறைகளிலே ஒரு சிறப்பான விஷயம் யாத்திரை. நாம் நம் அருகிலே இருக்கக்கூடிய ஒரு ஆலயமோ அல்லது தொலைவிலே இருக்கக்கூடிய ஒரு ஆலயமோ நடைபயணமாக இந்த பாத யாத்திரை அப்படி என்ற ஒரு விஷயத்தை மேற்கொள்ளும் போது அது இறைவனுக்காக நாம் செய்யக்கூடிய ஒரு அர்ப்பணிப்பு என்ற விடயத்திலே அடங்குவதாலே இந்த யாத்திரை செய்யக்கூடியவர்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கிறது. இந்த நடைபயணம் மேற்கொள்ளுவது உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும் என்று சொன்னாலும் அதை தாண்டி இறைவனுடைய அனுக்கிரகத்தை நமக்கு பெற்றுத்தரும் என்ற ஒரு மிகப்பெரிய பலன் கொண்டது இந்த யாத்திரை என்ற விஷயம். ஆகையினாலே தொடர்ந்து தலங்களுக்கு நாம் செய்யக்கூடிய யாத்திரை என்பது பலத்தை தரக்கூடியது. வேல்